ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக என் கூட இருக்கிறது தான் ஆசிஃப் பிரதர். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிறேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் பிரதர். ஆமாம் சார். ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பிரதர் வந்து இந்த வருஷம் ஒரு மேசிவான டைம் 13 hour 1 minute வந்து புறாவை பறக்க வச்சுருக்காரு. பிரதர், அதுக்கு ஃபஸ்ட்டு பெரிய பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா 13 hours வந்து பறக்க வைக்கிறது அவ்வளோ பெரிய விஷயமே இல்லை. எப்படி உங்களால் முடிஞ்சிச்சு சார்? அது தேவதையே சார். அது ஆண்டவா இது கிளிப்பா இது நாங்கள் ட்ரை பண்ணாங்க. அது நம்ம புறா நம்மளுக்கு நல்லா சாத்து கொடுத்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பாருங்கள், சார் வந்து ஆண்டவ மேலே பாரத்தை போட்டுட்டாரு. அதுக்கு பின்னாடி இவருடைய உழைப்புன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? ஏன்னா ஒரு புறா ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணணும், அந்த புறாவை ட்ரெயின் பண்ணணும், அந்த புறா வந்து பல்ட்டி ஆடி அதிகமாகும் கம்மியாகும், திடீர்னு அந்த புறா ஒரு லாங் டைம் பறந்துச்சுன்னா ரெக்கவரி பண்ணணும். ஸோ எல்லா சீக்ரெட் இல்லாமல் வந்து ஆண்டவ மேலே நீங்கள் ஈஸியாக வார்த்தை போட்ட முடியாது. அது கரெக்ட் சார். என்கிட்ட இன்னைக்கு ஒரு தப்பிக்க முடியாது. இவட்டு நம்ம எல்லா டீட்டெயில்ஸ் நம்ம வந்து நம்ம கண்டிப்பாக கேட்டுக்க போகிறோம். சொல்லுவீங்களா? சொல்லுங்க சார். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொல்கிறதுக்கு நம்மளுக்கு ஒன்றும் இது இல்லை சார். குஷி தான் நம்மளுக்கு. தேங்க்ஸ். வேற ஆளுக்கு சொல் கொடுக்கறதுக்கு சொல்கிறதுக்கு நமக்கு கையில் எவ்வளோ ஆகுதோ அவ்வளோ ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு குஷி தான் சார். சூப்பர், ரொம்ப நன்றி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்த புறா 13 hour புறா வந்து என்னைக்கு பிறந்ததுலேருந்து பிடிச்சி இன்னைக்கு 13 hour பறந்தது வரைக்கும் பிரதர் கிட்ட ஃபுல் ஸ்டோரி நம்ம கேட்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே சார். ஓகே சார். இந்த புறா தான் 13 hour 1 minute பறந்துருக்குது புறா சார். இந்த வருஷங்களா? இந்த வருஷம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், புறா வந்து சான்ஸே இல்லை. செம்ம அல்டிமேட்டாக ஒரு கம்பீரமாக இருக்குது. எத்தனை வாட்டி பறந்து இந்த வருஷம் 13 hour பறந்துருக்கு சார்? ஒரு 10-12 வாட்டி மேலே பறந்துருக்கு சார் புறா. ரொம்ப நல்லா பறந்துட்டு இருக்குது சார் புறா. அது இல்லை 13 hour மேலே 13 hours மேலே தான் 10 மேலே பறந்துருக்கு சார் புறா. அது 13 hourங்களா? இங்கே ஏரியாவில் யாருக்கு கேட்டால் கூட சொல்லிடுவாங்க. சூப்பர். 7, 10, 7, 8 அப்படி உக்காந்து புறா. அது காலையில் விட்டா இந்த புறாவுடைய வயசு நாங்கள் பிரதர் சார்? இப்போ அது வரதஸ்தா 4 கல்லி அப்படி இருக்கணும். போன வருஷம் 4 கல்லி பட்டா விட்டுருந்து சார். இதுக்கு சாமுண்டி சில்க் தான் விட்டுருந்தேன். ஸ்பெஷலுக்கு 6 hour பறந்துருக்குது இது. அப்படிங்களா? 4 கல்லி 6 hours 4 கல்லி பட்டாலே தான். ஓகே பிரதர். இந்த புறாவுடைய அப்பா பிரதர், இந்த மக்ஷி பற்றி சொல்லுங்க பிரதர். சார் அது பந்திச்சில்ல சார் புறா. அதோட அப்பா அது இல்லை அப்பா தெரியும். எங்கே வாங்குனீங்க? எவ்வளோ வயசு சார்? இது வந்து நான் குஜரியில் புறா வாங்கியிருந்தேன் ஃபர்ஸ்ட். அதில் குட்டி பண்ணியிருந்தேன் சார். இது ஒரு 8 hour மேலே பந்திருக்குது. நம்ம வீட்டு மேலே 8 hour பந்திருக்குது. இதில் அடி சமாடி சலக்னி பாதி நல்லா இருக்குது இதில். ஓகே ஓகே ஓகே. அப்போ கட்டி இது பண்ணி வச்சுக்கினேன் நான். வயசு எவ்வளோ? இதுக்கு ஒரு 3 தசை இருக்கணும். 3 தசை மேலே இருக்கணும் புறா. ಕೇಳಿದ್ರನ್ನ
வாட்டர் பண்ணி வாங்க. இந்த ஃபீமேலை பற்றி சொல்லுங்க. சார் இது கூட வீட்டில் பண்ணி பட்டாதான் சார். இது கூட இது முந்தசா இருக்குது சார். இப்போ இதுங்களா? இது கூட முந்த சமையல தான் இருக்குது சார். இந்த புறாவுடைய அப்பா அம்மா என்ன கலர் பிரதர்? சார் இந்த புறாவோட அப்பா அம்மா வந்து தூமா தாம்ரால். ஓகே ஓகே ஓகே. இதோடைய அது சேல் பண்ணிட்டேன் நான். சேல் பண்ணிட்டீங்களா? சேல் பண்ணிட்டேன். நம்மளுது அது அவ்வளோதான் சார். பட்டா வச்சுக்கிறது பெரிய ஜொத்தை சேல் பண்ணிடுது. யார் வாங்கிட்டு போறாங்க நம்மள்கிட்ட பட்டா, அவர் வந்து பெரிய ஜொத்தை கேட்டால் பெரிய ஜொத்தை சேல் பண்ணிடுவேன் நான். அப்படி தான். அப்போ நீங்கள் வந்து பறந்த புறா கேட்டாலும் நீங்கள் கொடுத்துருவீங்களா? அப்படி தான் நம்மளுது விலை வந்து தான் எல்லாம் கொடுத்துடுது. சரி, இப்போ வந்து பறந்துச்சு இல்லைங்களா? அந்த புறா யாராச்சும் கேட்டால் என்ன ரேட் நீங்கள் சொல்லுவீங்க? சார் இப்போ அந்த புறாக்கு வந்து ப்ரைஸ்லெஸ் ஆயிடுச்சு. இப்போ ஏன்னாக்கா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நண்பங்க இருக்காங்க பாருங்க, அவரு ஒரே பேச சொல்லிட்டாங்க. அந்த புறா நீங்க இந்த வாட்டி வித்துனாங்க, நான் உங்ககிட்ட வந்து பேசுறது இல்ல, தாபடிக்கு வருது இல்லன்னு சொல்லிட்டாங்க. அதுல தான் நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம். கண்டிப்பா புறா இல்ல அது நினைச்சிட்டு புறா கூட சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குது, அது கூட முக்கியம் தான். ஆனா ஃப்ரெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு. அதுல தான் அது விக்கிறது இல்லன்னு சொல்லி இது பண்ணி டிசைட் பண்ணிருக்கேன். சப்போஸ் இந்த புறாவுடைய அப்பா அம்மா கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? அப்பா அம்மா கேட்டா சார் இப்போ அது விலை என்ன இருக்குது, அவர் கரெக்டா கொடுத்தா எடுத்துன்னு போய் வச்சுக்கலாம் சார். இல்ல உங்க மைண்ட்ல ஒரு பிரைஸ் இருக்கும்ல சார். இப்போ அது பட்டாத்தா வந்து எனக்கு 1.5 லட்சம் ரூபாய் சம்பந்தம் மட்டும் பண்ணி கொடுத்துருக்குது சார். எனக்கு 1.5 lakh 1.5 lakh அது கொடுத்துருக்குது. ரைட். பந்து இருக்குது 2 ரவுண்டு தான் அது. ரைட். ஒன்னு புனித் ராஜ்குமார் ஸ்பெஷல், ஒரு சாமுண்டி ஸ்பெஷலுக்கு 2 ரவுண்டா தான் 1.5 லட்சம் ரூபாய். 1.5 லட்சம் ரூபாய் வந்துச்சு எனக்கு. இப்போ நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்க? நீங்க தான் சொல்லுங்க சார். நான் உங்களுக்கு மேல தான் சொல்றேன். இல்ல எனக்கு நான் சொல்லல. 2 ரவுண்டுக்கு அவ்வளவு வந்துச்சு. இல்ல தரலாம் 2 லட்சமே தரலாம் அப்ப உங்க புறாக்கு. சூப்பர் அப்படி. ஏன்னா இப்போ இதுல இன்னொரு வாட்டி பட்டாங்க பண்ணி ஊட்டி பார்க்கலாம். யாராவது வந்து கேட்டா கொடுக்கலாம். சூப்பர் சூப்பர். டென்ஷன் இல்லை. நம்மளுக்கு என்ன ஆசைன்னா ஷோக்கு பெருசே ஆகணும். ஓகே. எல்லாரும் இன்னும் போறா நல்லா போறா, இன்னும் நல்லா போறா விற்கணும். ரைட் ரைட். வச்சுக்கணும், அவ்வளோதான். இதுல என்ன இருக்குது சார், ஒரு குஷிக்காக விடுறது நாங்கள் போறா. கரெக்ட் பிரதர். ஷோக்கு எல்லாரும் நல்லா பண்ணா நம்மளுக்கு குஷி தான் சார். सर इधर अपा छोड़ो जाता नहीं हो, काम जाता नहीं जाता. इधर अम्मा सर. இப்போ வந்து இந்த புறா இருக்கு இல்லைங்களா, எப்போ நீங்க ஃபர்ஸ்ட் இதை நீங்க இந்த புறாவை பேர் பண்ணீங்க? சார் பேர் பண்ணிது இது வந்து நான் ஜனவரியில் பிப்ரவரியில் பேர் பண்ணேன் சார். இது இந்த பேர் பண்ணியிருந்து அதில் வந்து குட்டி இது ஆண் இது போட்டேன் சார். இது வந்து போட்டீங்களா? இது போட்டேன். ஓகே. ஸோ இந்த 2 புறா தாம்ரா மாதிரி வந்திருக்கு இல்லைங்களா? ஆமாம் சார். ஓகே. ஸோ இப்போ பிரதர், இப்போ இந்த புறா நீங்கள் பேர் நீங்கள் பண்ணீங்கல்ல, என்ன கான்செப்டில் நீங்கள் பேர் பண்ணீங்க? எதுக்கு இந்த பேர் நீங்கள் பண்ணீங்க? சார் இது புறா கான்செப்டில் பேர் பண்ணிந்து என்னத்துக்குனாக்கா, இது பொட்டையில் வந்து வால் ஓப்பன் இருக்குது. ஓகே. ஆடில் வந்து க்ளோஸ் இருக்குது. அந்த கணக்கில் நான் இது பண்ணேன். ஓகே. ஒன்று இது பிடிங்கோ,
பாருங்க போட்டு ஆமாம் வால் ஓப்பன் இருக்கு. ஓகே. இதில் வந்து ஆனுக்கு லாக் இருக்கு. இது ஒன்று போட்டேன் நான். இதுக்கு 3 ஷாட் இருக்கு. இதுக்கு லென்த் இருக்கு. அது ஒன்று மேட்ச் பண்ணேன். இன்னொன்று என்னன்னா கலர் டார்க் இருக்கு இதில் தாம்ரால. இதில் லைட் இருக்கு. அதுக்கு இது டெஸ்ட் பண்ணலாம் அன்னி பண்ணேன். அதில் டார்க் கலர் வந்து. இப்போ நீங்கள் பார்த்த பாயிண்ட் அவ்வளோதானே? கண்ணில் எந்த பாயிண்ட் நீங்கள் பார்க்கல? என்ன கண்ணில் பார்க்கல சார், கண்ணில் நான் பார்க்கல. எனக்கு வேணும் ஏன்னா பாடி வேணும், ரெக்கே வேணும். நான் பார்க்கறது அவ்வளோதான் சார். ஜாஸ்தி புறா கண்ணுக்குன்னு நான் ஜாஸ்தி பார்க்கறது இல்லை. அப்படிங்களா? எனக்கு ஷேப் வேணும் அவ்வளோதான். ஓகே ஓகே. இப்போ ஏன்னா காற்றுல பொறுக்கணும் புறானாக்கா அதுக்கு ஷேப் இருக்கணும், ரெக்கே கரெக்டாக இருக்கணும், பிளேட் மாதிரி இந்த மாதிரி. நம்மளது செலெக்ஷன் அப்படி. இதுக்கு பாருங்க கொஞ்சம் இதாக இருக்கு, அதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி மெலிசாக இருக்கு. ரைட் ரைட். ஆமாம். நான் இந்த கேல்குலேஷனை நான் பண்ணுறது சார். இந்த ட்ரிக்கை உங்களுக்கு யார் சொல்லி தந்தா? யார் சொல்லி கொடுக்கல சார். இது எந்த ஏன்னா ப்ளஸ் மைனஸ் போடலனே வந்து இது எனக்கு இப்போ எது கூட பண்ணால் கூட ப்ளஸ் மைனஸ் போட்டால் தான் கரெக்டாக வருது. மெக்கானிக் ஃபீல்டில் போனால் கூட அது தான் ப்ளஸ் மைனஸ் போட்டுட்டு போனால் தான் கரெக்டாக வருது எல்லா ஃபினிஷிங்னு. அந்த கணக்கில் நான் போட்டேன். இது போட்டிருந்துக்கு இந்த மாதிரி வந்து ஷேப்பு டிவைட் ஆயிடுச்சு. இந்த புறாக்கு போட்டிருந்தல ஷேப்பு டிவைட் ஆயிடுச்சு புறால. ஓகே. கலர் டிவைட் ஆயிடுச்சு. ஓகே. கண்டிஷனும் நல்லா வந்துச்சு. இப்போ இதுக்கு பாருங்க செஸ்ட் ஜாஸ்தி, இதுக்கு ஆமாம், இதுக்கு கம்மி. ரைட்டு. ஆமாம். ரெக்கே ஷார்ட், ரெக்கே லென்த், கால் இது கூட சின்னது, அது லென்த் எல்லாம் எது எது இதில் மைனஸ் எது இருக்குதோ அதில் ப்ளஸ் பண்ணேன் நான். அவ்வளோதான் பண்ணிது. அது ஆண்டவா எப்படியோ சாத் கொடுத்தாங்க. இது புறா இப்படி பண்ணிச்சு, எனக்கு ரொம்ப குஷி ஆயிடுச்சு. அவ்வளோதான் சார். நம்ம சூப்பர், நல்ல பேர் பண்ணியிருக்கீங்க பிரதர். இந்த புறா வந்து பேர் பண்ணி இதுதான் ஃபர்ஸ்ட் பட்டாவா? ஃபர்ஸ்ட் செட் பட்டாங்களா இவங்க ரெண்டு பேருமே? இது ஆமாம் சார், இது ஃபர்ஸ்ட் செட் பட்டாங்க சார். இங்கே வாங்க பிரதர். ரெண்டுமே ஃபர்ஸ்ட் செட்டுங்களா பட்டாங்க? ஃபர்ஸ்ட் செட் பட்டாங்க. ஓகே. ஃபர்ஸ்ட் செட் பட்டா எப்படி நீங்கள் ட்ரெயின் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க பிரதர்? சார் இது வந்து நான் 2 கல்லி ஆக்சுவலி அப்போ உடான் பாக்ஸில் நான் இந்த உடான் பாக்ஸ் பார்த்துருக்குறேங்க வெளியில். ஆமாம் உடான் பாக்ஸ். அதில் நான் என்ன பண்ணுறேன், ஸ்டார்டிங்கு பட்டா ஒரு 4 நாள் 5 நாள் கீழே பாக்ஸில் போடுறேன். ஓகே ஓகே. 4 நாள் ஆயிடுச்சு. அப்புறமா மேலே பாக்ஸில் 4 நாள் போடுறேன். ஓகே. 8 நாள் ஆயிடுச்சு. அப்புறமா 4 நாள் சத்திரி மேலே போடுறேன். ஓகே. சத்திரி மேலே போடுறப்போ ரெக்கை கட்டிட்டு போடுறேன். ஓகே. 4 நாள். அப்புறமா அதுக்கு ரெக்கையை ஊற்றிட்டு தண்ணியில் நல்லா டிப் பண்ணிட்டு மேலே விட்டுடுறேன் பராது. அதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு போகிறது இல்லை. 4 நாள் அப்படி தான் பண்ணுவேன் நான். ஓகே. டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை. அது தண்ணியில் போட்டு விடுறேன், அது ஃபுல் இதாகிட்டு க்ளீன் ஃப்ரீ ஆகிட்டு, வெகிலுக்கு எல்லாம் ஃப்ரீ ஆகிட்டு அது தான் தானே தானே பறிஞ்சிச்சு. 1 ரவுண்டு 2 ரவுண்டு அப்படி அப்படி உக்காடுது. ஓகே. 4-5 நாள் ஆயிடுச்சு. அப்புறமா சும்மா இப்படி விடுறேன். ஓகே. ஒரு 4 ரவுண்ட் அடிச்சு உக்காந்துச்சா ஓகே. அப்படி ஒரு 5 நாள் 10 நாள் அப்படி பண்ணிட்டு அப்போ வந்து தூரம் விட்டுட்டு வரேன். ஓகே. இப்போ வந்து நீங்கள் விடுறப்ப அந்த புறா சிங்கிளாக ட்ரெயின் பண்ணுவீங்களா, ஜோதையில் எதானே விடுவீங்களா? இல்லை ஸ்டார்டிங்கு சிங்கிளாக தான் விடுறது நான். இப்போ பட்டாங்க வந்து ஸ்டார்டிங் சிங்கிளாக தான் விடுறது. ஏன்னாக்கா அதுக்கு ஃபஸ்ட்டு இது ரூடி ஆகணும். இன்னொன்று என்னன்னா சின்ன பட்டாது, அது ஜொத்தை கொடுத்து நீங்கள் அப்போ ஓட்டிட்டு போனாக்கா அது மறுபடியும் ஜொத்தை தான் கேட்குறது. நான் வண்டி போக மாட்டேன், இன்னொருத்த வேணும் எனக்கு, அப்படி போதாது. அதனால தான் நான் என்ன பண்ணுறேன், சிங்கிளாக விடுறேன். ஓகே ஓகே. அது எங்கே நான் போய் உக்காந்துச்சு என்ன கூட நான் இது பண்ணுறது இல்லை, தொடுறது இல்லை. அதே வரணும். உக்காந்து பில்டிங் மேலே தான் பார்க்குறேன் வரதா என்ன பண்ணுது. இது ஒரு வாட்டி வந்துச்சுன்னா எனக்கு கன்ஃபார்ம் இப்போ எங்கே போகாது போகிறான்னு. அப்புறமா தூரம் விட்டு ட்ரெயின் பண்ணிட்டு வரேன். நெக்ஸ்ட் பிரதர், இந்த புறா நீங்கள் பறக்க வைக்க ஸ்டார்ட் பண்ணீங்களா, எத்தனை நாளில் பல்ட்டி வந்துச்சு? இது எத்தனை நாள் கம்பேர் பண்ணி பல்ட்டி வந்துச்சு சார்? இது வந்துட்டு 2 கல்லியில் நான் சோறு போடுறதுக்கு போட்டிருந்தேன். 4 கல்லிக்கு பல்ட்டி எல்லாம் வந்துச்சு. டைம் ஒரு 5 ஹவர் 6 ஹவர் வந்துச்சு. ஓகே. 4 கல்லிக்கு 4 கல்லிக்குங்களா? 4 கல்லிக்கு பக்கம் 5 ஹவர் 6 ஹவர் வந்துச்சு. 2 நாள் க்ளோஸ் பண்ணி விட்டேன். 10 ஹவர் பஞ்சிச்சு போகிறா. அது போகிறா தான் 4 கல்லியில் தான் 4 கல்லி தான் 10 ஹவர் பஞ்சிச்சு போகிறா. ஓகே. அப்போ நான் என்ன பண்ணதுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு உள்ளாலே ஒரு 4 நாள் ரெஸ்ட் கொடுத்துட்டேன். நீங்கள் வேற கொஞ்சம் பர்சனல் வேலை 23 ஜூனில், சாரி 22 ஜூனில் 22ல் இது 4 நாள் ரெஸ்ட் கொடுத்துட்டேன் அதுக்கு. அப்புறமா எடுத்துன்னு போய் விட்டா ரோல் ஆயிடுச்சு போகிறா. ரோல் ஆயிடுச்சு போகிறா. இந்த போகிறா ரோல் ஆயிடுச்சு. ஓகே. அதுக்கு திரும்ப ரெடி பண்ணி சீலுக்கு விட்டேன். எப்படி ரெடி பண்ணீங்க அதை சொல்லுங்க. ரோல் ஆயிடுச்சு. அதுக்கு வால் கட்டி ஃபுல் வால் கட்டிட்டு அதுக்கு காட்டுங்க. இது இருக்குதுன்னு பாருங்க சார். இங்கிருந்து கட்டுறேன் நான். ஓகே. இங்கிருந்து இங்க வரைக்கும் கட்டுறேன். ஏன் நீங்க இங்க வரைக்கும் கட்டுறீங்க? அது இந்த சப்போர்ட்டிங்கோட சேர்த்து நீங்க கட்டிடுறீங்களா? இது சேர்த்து கட்டுறேன். ரோல் ஆயிடுச்சுன்னா இது சேர்த்து மேலே இது இந்த ரெக்கை இந்த ரெக்கை சேர்த்து டைட்டாக கட்டிடுவேன். ஓகே ஓகே. இங்க மட்டுமா இல்ல இங்க? இங்கேருந்து இங்க வரைக்கும் ரவுண்டு. ஓகே. பார்த்துக்கோங்க. ரோல் ஆயிடுச்சுன்னா சார் வந்து இங்கேருந்து இங்கே வரைக்கும் கட்டுறாரு. இவ்வளோ கேப் விட்டுறாரு. ஓகே ஓகே. 1 இன்ச் மேலே விட்டு அதை விட்டுட்டு என்ன பண்ணுறேன், தண்ணியில் நல்லா டிப் பண்ணிவிட்டு
சத்திரி மேலே போட்டுடுவேன் புறாக்கு. டிப் பண்றீங்களா இல்லை ஸ்விம்மிங் பண்ண? ஸ்விம்மிங் கிம்மிங் இல்லை, டிப்பு தான். டிப்பு தான். நல்லா டிப் பண்ணிட்டு இதுலலாம் தண்ணி இது போட்டுட்டு ஓகே சத்திரி மேலே விட்டுடுறேன். நல்லா செம வெயில் இருக்கணும், அப்போ விட்டுறீங்க. அப்போ விட்டுடுவேன். அது என்ன பண்ணுறது, எல்லாம் ட்ரை ஆயிடுச்சு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணி அது தான் மேலே போகுது வருது பேலன்சிங் வாங்கிடுது. ஓகே அது மேலேருந்து கீழே வருது ஸ்டார்ட் பண்ணிச்சேன்னா அப்புறமா எடுத்துன்னு போய் அதுக்கு என்ன பண்ணுறேன்னா ஸ்டார்ட் பண்றீங்க. திருப்பி தூரத்துல தான் விட்றேன். இன்னொரு டவுட், இப்போ நீங்க வந்து வெறும் நீங்க தண்ணியில டிப் பண்ணி மட்டும் விடுறீங்களா இல்ல வந்து பல்ட்டி கம்மியாகிறது கடுகு போடுறது அதுக்கப்புறம் வந்து பாதாமி தர்றது அதெல்லாம் பண்ண மாட்டீங்களா? அதெல்லாம் இல்லை சார். இது புறா பருத்தின்னு வருது இல்லை, அப்போ தான் நான் பாதாமி போடுறது. ஓகே அது நார்மல் டைமில் நான் போட மாட்டேன். ஏன்னா அது போட்டால் என்ன ஆகும்னாக்கா புறா சைஸ் ஆகிடும், லேசினஸ் வந்துடும் புறால. இப்போ நாங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருது புறாக்கு, அது கொடுத்துட்டு போனால் புறா என்ன ஆகும், லேசினஸ் ஸ்டார்ட் ஆகிடும். ஓகே அதுக்கு நான் ஃபீடிங் கொடுக்குறது ராகி மட்டும். ராகி அது சஜ்ஜை வருது, அது ரெண்டு தான். சஜ்ஜைனா கம்பு? கம்பு ராகி மட்டும் தான் கொடுக்குறது நான். அது என்ன ஒரு குவான்டிட்டியில் கொடுக்குறேன். இப்போ இது பெப்சி பாட்டில் கேப் வருது பாருங்க, அது ஒரு கேப் தான் கொடுக்குறேன். ஓகே ஓகே ஸ்டார்டிங்கு புறா கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வந்துச்சுனாக்கா 2 கேப் கொடுக்குறேன். பிரதர், இப்போ நீங்கள் கம்பு தருது என்ன ரீசன்? பறக்கிற புறாக்கு ராகி மட்டும் தானே தருவாங்க, நீங்கள் கம்பு தரீங்க சார்? கம்புல என்ன இருக்குன்னாக்கா புறா பாடி இருக்குது பாருங்க, இது கட்டியாகும். ஓகே, பாடி கட்டியாகும். இது கரெக்டாக வரும், ஃபார்முக்கு வரும், நீங்களாம் ஸ்ட்ரென்த்தாக வரும். ஓகே, அதனால தான் நான் போடுறது கம்பு தான் சார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சார் வந்து சொல்லிட்டு இருக்கிறது அவருடைய 13 hour பறந்த புறாவுடைய ஃபுல் ஸ்டோரி. ஸோ கவனமாக கேட்டுக்கோங்க. நீங்களும் நெக்ஸ்ட் இயர் வந்து 13 hour கண்டிப்பாக விடலாம் சார், ஆராமா. கண்டிப்பாக. ஓகே பிரதர், அப்புறம் ஓகே, நீங்கள் வந்து பல்ட்டி வந்து கம்மி பண்ணிட்டீங்க. லாஸ்ட் இயர் எதனா டோர்னமெண்ட் கொடுத்தீங்களா? டோர்னமெண்ட் சாமுண்டி சீல்ல தான் விட்டிருந்தேன். இது லாஸ்ட் ஜூலை. அப்போ 2 சீலுக்கு நோபால் ஆயிடுச்சு. இது நோபால்னா என்ன சார்? பல்ட்டி எடுக்கல அப்படியே. அது நான் கம்மி பண்றதுக்கு ரோலாயிருந்து பராக்கு பண்ணிட்டீங்க. அது ஒரே சம கம்மி ஆயிடுச்சு. எப்படி பிரதர்? இல்ல நீங்க வெறும் நீங்க டிப் பண்ணி தண்ணியில போறதுல ஃபுல்லா கம்மி ஆயிடுச்சு. இது நான் டைட் கட்டறல சார் வால. இது இங்க டைட் கட்டி அதுக்கு அப்படியே விட்டுறேன் நான். அது ஃப்ரீ ஆகி கொஞ்சம் இதாயிடுச்சுனாக்கா தூர விட்டுன்னு விடுறேன் நான். அது வாழை வந்து பல்ட்டி கம்மியாக வரைக்கும் ஓப்பன் பண்றது இல்லை நான். ஒரு 5 நாள் 8 நாள் இந்த அப்படியே விட்டுறேன் வாழை. அது ஓகே ஓகே ஓகே. அப்போ தூரத்தில் விட்டுன்னு வந்து பேலன்ஸ் கரெக்டாக வந்துச்சு. நான் அப்புறமா அதை அவுத்துட்டு சென்டர் வால் கட்டுறேன். ஓகே, சென்டர் கட்டி அப்புறமா ஓப்பன் பண்ணுறது ஃபுல்லு நான். ஓகே ஓகே. இதுக்கு அது அப்படி பண்ணியிருந்துக்கு என்ன ஆயிடுச்சு, இது அடியே விட்டுச்சு. இப்போ நீங்கள் வந்து டோர்னமெண்ட்டுக்கு டெய்லி ரன்னிங் விட்டீங்களா இல்லை உடான் அதுக்கு செட் பண்ணியிருந்தீங்களா? இதுக்கு வந்து நான் உடான் செட் பண்ணேன் சார் டோர்னமெண்ட்க்கு. இப்போ நான் விட்டுருந்து ஃபஸ்ட்டு 10 hour 11 hour 10 நிமிஷம் விட்டேன். ஓகே. ஃபஸ்ட்டு புனித் ராஜ்குமார் ஸ்பெஷலுக்கு. அதில் செகண்ட் பிளேஸ் வந்துச்சு எனக்கு. ஓகே. அது ஆய்ந்த அப்புறமா அது 30ஆம் தேதி விட்டுருந்து, ஜூன் 30ஆம் தேதி. இப்போ ஜூலை 21க்கு விட்டுருந்து இது சாமுண்டி ஸ்பெஷல். ஓகே. அது எவ்வளோ நாள் ஆயிடுச்சு அங்கே அங்கே 21 நாள் ஆயிடுச்சு கேப். அதில் நான் என்ன பண்ணேன், இதுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு ஆரம்பிச்சுட்டேன். ஓகே. 4 நாள் க்ளோஸ் பண்ணுறது, 1 நாள் விடுறது, திரும்பி 3 நாள் க்ளோஸ் பண்ணுறது, 1 நாள் விடுறது. ஓகே. இது வந்து 2022 சொல்றீங்க. இப்போ இது இருந்து சொன்னீங்க 23 இது. இது இருந்து லாஸ்ட் 22 என்ன ஆயிடுச்சு, நோபால் ஆயிடுச்சு. அதில் அது சொல்லுங்க, நோபால் ஆயிடுச்சு. அப்புறம் அதில் நான் அப்புறமா என்ன பண்ணேன், என்ன அப்படியே அடுக்கல அப்புறம் அப்படியே உக்காந்துச்சு. அதுக்கு நான் வந்து இது கஜூரா வருது பாருங்க. கஜூரா வந்து ஜேன் துப்பா வருது இல்லை, ஜேன். அதில் இவ்வளோ பீஸ் இது பண்ணி போட்டு அது 3 நாள் கொடுத்துட்டு இது பண்ணிட்டு வந்தேன். ஓகே. அடி திரும்பி கரெக்டாக கொஞ்சம் வந்துச்சு. அப்புறமா ஸ்பெஷல் விட்டேன், திரும்பி சாமுண்டி ஸ்பெஷல் விட்டேன் 6 hour பதிச்சு, 4 நாள் கழிப்பட்டாலே இது. ஓகே ஓகே. பிரைஸ் எதனா பண்ணிச்சா? அதில் ப்ரைஸ் வரல சார், ஸ்பெஷலில் 6 hourக்கு வரல ப்ரைஸ். ஓகே. அது விட்டேன். அப்புறமா ரெக்கையை கட் பண்ணி உள்ள வச்சுட்டேன். ஓகே. இப்போ இந்த வருஷம் ரெக்கையெல்லாம் க்ளீனாக கொடுத்து ரெக்கை வாழையெல்லாம் கொடுத்து 2023 ரெக்கெல்லாம் பிச்சு தந்தீங்க இல்லையா? பிச்சு தரப்ப என்னென்ன சாப்பாடு நீங்கள் கொடுத்தீங்க? அதுதான் சஜ்ஜை ராகி ஸ்டார்டிங் அது தான் கொடுக்குறது. இல்லை ரெக்கெல்லாம் பிச்ச பின்னாடி அந்த கல்லக்கொட்டை மூக்கெல்லாம் தரலையா? இல்லை ஆனால் என் தாபடியில் பார்த்து நான் யூஸே பண்ணுறது இல்லை சார். அப்படிங்களா? அது நான் யூஸே பண்ணுறது இல்லை. அப்போ ரெக்கெல்லாம் ஸ்ட்ராங்காக வருங்களா சார்? அது இதில் வருது. நான் என்ன பண்ணுறேன், அது கொடுத்து மல்டிவிட்டமின் சிரப் கொடுத்துட்டேன் தண்ணியில் நான். என்ன மல்டிவிட்டமின் சிரப்? விட்டமின் A to Z வருது. ஆமாம், A to Z. அதை நான் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அது கொடுத்துட்றேன். ஓகே. மல்டிவிட்டமின் சிரப் கொடுத்துட்றேன். அது விட்டா சஜ்ஜா ராகி அவ்வளோதான் கொடுக்குறது நான். இதை வச்சு நீங்கள் புறா விட்றீங்க? இதை வச்சு தான் விட்டிருந்து சார். இது சூப்பர். ஆனால் இதை நான் விட்டிருந்து வந்து இந்த பராக் தெரியும். ரக்கை காட்டுங்க. ஆனால் நீங்கள் இந்த சாப்பாடை நீங்கள் போட்டு ரக்கை வந்து இந்த அளவுக்கு க்ளீனாக வந்திருக்கு இல்லையா? எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் இல்லை, பர்ஃபெக்டாக வந்திருக்கும். வெறும் நீங்கள் வந்து கம்பு ராகி மல்டிவிட்டமின் சிரப். அது என்ன மெயின் என்ன இருக்குன்னா, ஒரு நாள் 3 டைம் 4 டைம் தண்ணி கொடுக்கணும்.
வெயில் ஜாஸ்தி இருக்குது இல்லை, ரைட் 3 4 டைம் தண்ணி கொடுக்குறேன். ஓகே வச்சா கொடுக்குறது அது. அப்புறமா என்ன பண்ணுறேன், இதுக்கு தண்ணியில் டிப் பண்ணி உடான் பாக்ஸில் விட்றேன். பறக்கெல்லாம் வந்த பின்னாடியா கொஞ்சம் இவ்வளோ டியூப் வந்துச்சுன்னா எந்த வேலை அவ்வளோதான். ஓகே நல்லா தண்ணியில் டிப் பண்ணுறது, கீழே உடான் பாக்ஸ் வச்சிருக்கிறேன் இங்கே, சூப்பர். அதில் விட்டுடுது. ஓகே எவ்வளோ இது இவ்வளோ வரணும் ரெக்க, ஓகே இவ்வளோ வரைக்கும் வரப்போ இவ்வளோ வரணும். அது மேலே கீழே உட்கார மாதிரி வந்துச்சுன்னா அப்புறமா நான் இப்போ என்ன பண்ணுறேன், திரும்பி அதுக்கு தண்ணியில் போட்டு கத்திரி மேலே போடுறேன். ஏன்னா லாஸ்ட் இயர் விட்டு இருக்கு போகிறோம் நாங்கள், இந்த இயர் திரும்பி ஸ்டார்டிங் ஸ்டோரி பண்ணோன்னு அந்த கணக்கில் நான் போட்டுட்டு போகிறேன் மேலே. அப்புறமா அப்படியே அதை 2 ரவுண்டு 3 ரவுண்டு அடிச்சுன்னு வந்துச்சா எத்தி நீங்க விடுறப்ப பல்ட்டியெல்லாம் நார்மலா அடிச்சிச்சிங்களா இல்ல பல்ட்டி வராம? இல்ல பல்ட்டி ஆடாமே சும்மா செலக்னி பண்ணி இது மாதிரி பண்ணி நின்னுச்சு. ஓகே ஓகே. அப்புறமா திரும்பி அதுக்கு அடி ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதுதான் லாஸ்ட் என்ன பண்ணேன், அது பண்ணிருக்கு திரும்பி கரெக்ட் ஆயிடுச்சு. இப்போ கரெக்ட் ஆயிடுச்சுங்களா? கரெக்ட் ஆயிடுச்சு. இந்த வருஷம் நீங்க ஃபர்ஸ்ட் டோர்னமெண்ட் விட்டீங்கல, அந்த டோர்னமெண்ட்ல என்ன பறந்துச்சு, என்ன டைம் பறந்துச்சு? இது 2023 ஜூன் ஃபர்ஸ்ட் வீக், ஜூன் ஃபர்ஸ்ட் விட்டிந்து ஃபர்ஸ்ட் புறா நான் தான் விட்டிந்து இங்கே பெங்களூர். இதில் சீலுக்கு ஃபர்ஸ்ட் இதை விட்டேன், 6 மணிக்கு விட்டேன். ஓகே 6 hours 37 minutes ಬಂದಿತ್ತು. ಇದು ಚಾಮುಂಡಿ ಟೂರ್ನಮೆಂಟ್ ಶ್ರೀಗಂಧಕ್ಕೆ விட்டு ஒரு பல்ட்டி எடுக்கிறது. நல்லா இழுத்து அடிக்குமா? இல்ல செலக்ட்னி எடுக்கிறது, செலக்ட்னி பண்ணி எடுக்கிறது. இந்த பரவாயில்ல. இப்போ இன்னொன்று என்ன ஸ்பெஷலானாக்கா, ஸ்டார்டிங் விட்டா ஒரு வாட்டி அடிச்சிடுது, இல்லைனாக்கா இல்லை லாஸ்ட்ல உக்காடுறதுக்கு ஒரு 1 hour இருக்குதுன்னா அப்போ தான் எடுக்கிறது. இது ஓகே ஓகே சென்டர் இல்லை, எதனா ஜெக்லிங் ஃபாஸ்ட்டாக வந்துச்சுன்னா அப்போ எடுக்கிறது, இல்லைனா இல்லை. ஃபினிஷிங்க்கு கேரண்டி ஒரு 5-6 கேரண்டி அடிச்சிட்டு தான் உட்காரும். சூப்பர். ஓகே. அப்படி ஃபர்ஸ்ட் சீல் வந்து 6 hour சேஞ்சிங்களா? 6 hours 37 minutes. செகண்ட் சீல் வந்துட்டு 11 hours 10 minutes. அந்த 11 hour 6 hour to 11 hour கேப். சார் 6 hours to 11 hour கேப் என்ன பண்ண இதுக்கு, அப்போ வெயில் ஜாஸ்தி. 6 hours 37 minutes இதாயிடுச்சு. எத்து இது பண்ணிட்டேன், ரெஸ்ட் கொடுத்து. அதுக்கு என்ன பண்ணேன் நான், அது உக்காந்து இந்த டைம்ல இருந்து 6 மணி முன்னாலே விட்டேன். 6 மணிக்கு விட்டு 12 மணிக்கு உட்காந்துச்சு நினைச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணேன், 11:30 மணிக்கு விட்டேன். 11:30 மணிக்கு விட்டு அதே நான் பண்ணி சேம் டைம் கண்டினியூ பண்ணிச்சு. 6 hours சாயங்காலம் உட்காந்துச்சு. அப்போ என்ன பண்ணேன், 2 நாள் ரெஸ்ட் கொடுத்துட்டேன். புறாக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு 10 மணிக்கு விட்டேன். ஓகே 2 நாள் ரெஸ்ட் கொடுத்துட்டு டைரக்டா சிங்கிள் உடான் விட்டீங்களா? சிங்கிள் நாள் விட்டேன். ஓகே 10 மணிக்கு விட்டேன். வால் கட்டியா இல்ல வால ஊத்தி? டைரக்ட் ஓபன் தான். ஓபன் வாட்ட விட்டீங்க. 10 மணிக்கு விட்டேன். திரும்பி அந்த டைம் தான் வந்துச்சு. திரும்பி 2 நாள் ரெஸ்ட் கொடுத்தேன். 8 மணிக்கு விட்டேன். அந்த டைம் தான் ஃபாலோ பண்ணிச்சு புறா. அப்போ திரும்பி 2 நாள் கொடுத்து 6 மணிக்கு விட்டேன். பர்ஃபெக்டா வந்துச்சு. அப்போ என்ன பண்ணதுக்கு 4 நாள் ரெஸ்ட் கொடுத்தேன். சூப்பர் சார், சூப்பர். 4 days ரெஸ்ட் கொடுத்தேன். கொடுத்து அப்புறமா எடுத்துன்னு போய் விட்டேன். கரெக்டா 7:10 உட்காந்து ஸ்டார்ட் பண்ணிச்சு புறா இது. சூப்பர். அப்போ எடுத்து இதுக்கு விட்டிந்து சாமுண்டிக்கு 6 மணிக்கு விட்டேன். அன்னைக்கு டைமுக்கு 7:01 உட்காந்துச்சு. ஓகே ஓகே. ஆக்சுவலா அன்னைக்கு நான் வந்து சித்திவிநாயகர் லாஃப்ட்ல இருந்தேன் நான். ஆமாவா? அப்ப வந்து இந்த புறா தான் ஹையஸ்டா, அது செகண்ட், இது ஃபர்ஸ்ட். ஆமா அவரு நல்லா விட்டுனாங்க புறா. கூட நம்ம புறா கூட அன்னைக்கு ரொம்ப சாட் கொடுத்துச்சு, நல்லா பறந்துச்சு. நம்மளுக்கு மனசு ரொம்ப குஷி ஆயிடுச்சு. ஏதோ ஆண்டவா ஹெல்ப் பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. அதெல்லாம் நல்லா டைம் ஆயிடுச்சு சார். சூப்பர் சூப்பர். இந்த புறா வந்து இந்த வருஷம் 13 hour பறந்துருக்கு இல்லைங்களா? என்ன ரீசனுக்கு இந்த புறா பறந்துருக்கலாம்? இந்த புறால அப்படி என்ன குவாலிட்டி இருக்கு, அதை நீங்க எப்படி அப்சர்வ் பண்ணீங்க சார்? இந்த புறால குவாலிட்டி என்ன இருக்குதுன்னாக்கா, ரெக்கைங்க பாருங்க சார். இது ரெக்கே வந்து பிராட்னஸ் கம்மி இருக்குது, ஜாஸ்தி ஜாஸ்தி ஜாஸ்தி. இது என்ன ஆகுதுன்னாக்கா, பறக்குறது அப்போ புறா இது லாக் ஆகும் இப்படியே. ஓகே ஓகே. காத்து போகாது. 1 ப்ளஸ் பாயிண்ட் இதுல. இன்னொன்னு என்னன்னாக்கா, இந்த புறா பாக்குறதுக்கு இவ்வளவு இருந்தா கூட புடிச்சு பாருங்க கையில வெயிட் எவ்வளவு லெஸ் ஆயிருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்ம மசில், லோடட் மசில், வெயிட்லெஸ்ஸா பேப்பர் மாதிரி இருக்கு புறா. அப்புறமா ஸ்மூத்னஸ் பாருங்க எப்படி இருக்கு. கரெக்ட், ஸ்மூத்தா இருக்கு, ஸ்மூத்தா இருக்கு. இந்த இன்னொன்னு என்னன்னாக்கா, இந்த புறாக்கு நான் ஜாஸ்தி கையில புடுக்க மாட்டேன். ஏன்னா நம்ம ஸ்வெட் எல்லாம் இதுக்கு இதாயிடுச்சுன்னா புறா கலீஜாவா ஒண்ணு. ஓகே. காத்து பாஸ் ஆகாது. என்கிட்ட நிக்கவே மாட்டேங்குது. நான் புடுக்கிறதே இல்லை கையில இது ஜாஸ்தி. காத்து பாஸ் ஆகுது. இது ஸ்மூத் இருந்தா என்ன ஆகும், காத்து கூட பாஸ் ஆயிடும். இப்போ நம்ம ஸ்வெட் எல்லாம் இதாயிடுச்சுன்னா நம்ம முடிக்க ஒரு 20 ஓட்டுங்க ஃபாஸ்டா. தூள் எல்லாம் உட்காந்துச்சுன்னா காத்து போகாது நம்ம முடியல. அப்போ இது புறா கூட சும்மா டச் பண்ண கூடாது. அப்போ க்ளோஸ் பண்ணணும். அப்போ 2 வாட்டி தான் டச் பண்ணுவேன் இதுக்கு. சும்மா டச் பண்றது, டிஸ்டர்ப் பண்றது இல்ல. சூப்பர். புறாக்கு இதுல வால் பாருங்க, லாக் எப்படி பண்ணா கூட இது பர்ஃபெக்ட்டா ஸ்ட்ரைட் ஆயிருக்கு. இன்னொன்னு என்னன்னாக்கா, இந்த புறா ஹைட் போகாது.
ஒரு மீடியம் தெங்கின்காய் மரம் இருக்குது இல்லை அதுலேருந்து ஒரு 10 அடி உள்ள அவ்வளோ தான் ஹைட்டு போகும். ஓகே. இது ஏன்னாக்கா இது புறா பேலன்சிங் அப்படி இருக்கு. ஒன்று பேலன்சிங் அப்படி இருக்கு. கண்டிஷன் மேலே போகிறது நல்ல புறாவா இல்லை கீழே பறக்கிறது நல்ல புறாவா சார்? நம்மளுக்கு இங்கே சிக்கரா போய் நிறைய ப்ராப்ளம் சார். இங்கே மேலே போயிடுச்சுன்னா அது அப்படியே மேலே போயிடுது. சிக்கரா போய் அப்படியே மேலே கூப்பிட்டு போயிடுது. அதனால தான் நம்மளுக்கு கீழே பறக்கிறது புறா நம்ம இஷ்டம். அது என்ன சேஃப்டியாக இருக்கும். இப்போ சிக்கரா போய் எடுக்கிறதுக்கு வந்தால் கூட எங்கன்னா புந்திடும். கரெக்ட். அப்புறமா அது போய் அப்புறமா திண்ணி வருது. பிரதர் இன்னொரு விஷயம், ஒரு புறா கீழே வந்து ஒரு 13 ஹவர் பறக்குதுன்னா அதுக்கு எவ்வளோ அதோடைய குவாலிட்டி எவ்வளோ இருந்துச்சுன்னா கீழே 13 ஹவர் பறக்கும். அது கரெக்ட் சார். இதில் புறா ஷோக்கியில் இன்னொன்று மெயின் என்ன இருக்குதுன்னா சார், ஆண்டவா கூட நம்மளுக்கு சாத் கொடுக்கணும். நம்ம நசீப் இருக்குது பாருங்க, அது சாத் கொடுக்கணும் நம்மளுக்கு. எப்பவுமே ஆகாது. எப்போ ரிகார்டுன்றது ஆகுறது ஒரே வாட்டி. அப்படி அந்த டைம் உள்ள நாளுக்கு ஆண்டவா கூட நம்மளுக்கு சாத் கொடுக்கணும். ஏன்னாக்கா மழை வரக்கூடாது. இது ஷப்ன மஞ்சு என்ன சொல்றீங்க, பனி வரக்கூடாது. அதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் சும்மா நிறைய பேர் சொல்றாங்க ஆண்டவா சாத் கொடுக்கறது ஒண்ணு இல்ல, நம்ம பொறாத்தா சாத் கொடுக்குறது அப்படி இப்படின்னு. அது பொறானு சாத் கொடுக்கணும், ஆண்டவா கூட சாத் கொடுக்கணும். அது ஆண்டவா எப்படி சாத் கொடுக்கணும்னாக்கா கிளைமேட் அன்னைக்கு நல்லா இருக்கணும். சிகரா பைரிங்கோ டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. புறாக்கு எந்த கிளைமேட் பிடிக்குமோ அந்த கிளைமேட் தான் அந்த கிடைச்சா தான் பறக்கும். எந்த கிளைமேட்ல சார் புறா நல்லா பறக்கும் சார்? இது வந்து நம்மளுக்கு காத்துக்கு நல்லா படுக்கும் சார். இது காற்று வந்துச்சுன்னா சூப்பராக படுக்கும். இன்னொன்று மழை வந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக படுக்கும். இது ஏன்னா மழையில கூட இது 12 ஹவர் பந்து இருக்குது புறா. இது மழை வந்துச்சுன்னா கூட ஒரே ஆட்டோ இது ஓகே. டிஸ்டர்பன்ஸ் ஒன்றும் இல்லை, ஆறாம வருது. டவுட் சேஞ்ச் பண்ண எனக்கு இன்னொரு டவுட் இப்போ நீங்கள் கிளியர் பண்ணணும். இப்போ உங்க புறா வந்து இந்த வருஷத்துல எவ்வளோ வாட்டி 10 ஹவர் மேலே பறந்துருக்கு இந்த 2 மந்த்ல? இந்த 2 மந்த்ல கம்மியான ஒரு 15 to 20 டைம்ஸ் பறந்துருக்கு சார். ஓகே. இப்போ 15 to 20 டைம் ஒரு புறா வந்து 2 ஹவர்ஸ் ஒரு 10 ஹவர் மேலே பறக்குதுன்னா அதோடைய மசில் வந்து ட்ரைன் ஆகும். மசிலை நம்ம ரிகவரி பண்ணணும். மசில் டேமேஜ் ஆகணும், அந்த மசில் நம்ம ரிப்பேர் பண்ணணும். அப்படிங்கிறப்ப அதுக்கு நல்ல ப்ரோட்டீன்ஸும் விட்டமின்ஸும் கால்சியம்ஸும் நல்ல ஃபேட்டும் நம்ம கொடுத்தா மட்டும்தான் அந்த மசில் வந்து டெவலப் ஆகும். இதுக்கு என்ன நீங்கள் ஃபுட் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க? நான் ஃபுட் கொடுத்துருந்து அதை தான் நீங்கள் உங்களுக்கு சொன்னேன் இல்லை, சஜ்ஜை அப்புறமா ராகி, அது விட்டா பாதாமி. இதுக்கு நான் என்ன பண்ணுறேன், புறா பந்திட்டு உக்காடுது பாருங்க. அப்புறமா இதுக்கு 3-4 பாதாமி கொடுக்குறேன். ஓகே. 4 பாதாமி என்ன பண்ணுறேன், ஊற வச்சிருவீங்களா? ஊற வச்சிருது இல்லை, அது இங்கே இருக்குது பாருங்க. இதில் பாதாமி போட்டு 4 பாதாமி ஒரு 2 பிஸ்டா போட்டு நல்லா இது பண்ணிக்கிடும், மிக்ஸ் பண்ணிட்டு அதில் திராட்சை ஒரு 2 திராட்சையாக போடுறேன்னாக்கா அது கோலி ஆகணும். ஓகே. அது கோலி பண்ணிட்டு அது கொடுத்துட்டு ஒரு 5 ml பால் கொடுக்குறேன். ஓகே. நைட்டில் என்ன பால்? இது நந்தினி பால் வருது பாருங்க, ஆரஞ்சு பாக்கெட்டு. அது 5 ml கொடுக்குறேன். ஓகே. கொடுத்து க்ளோஸ் பண்ணிடுவேன். அவ்வளோதான். அது ஃபர்ஸ்ட் ராகி சஜ்ஜை போட்ட அப்புறமா லாஸ்ட் இது கொடுத்து பால் கொடுத்து க்ளோஸ் பண்ணிடுவேன். அவ்வளோதான். அவ்வளோதான். சூப்பர். இப்போ அதே ஒரு வாட்டி என்ன பண்ணுது, பந்திச்சு ரெக்கை இப்படி லூஸா விட்டு நில்லுது பாருங்க. லூஸா விட்டுடுது ஒரு வாட்டி புறா. அப்போ அதுக்கு என்ன பண்றேன் நான், கஜூரா வருது பாருங்க, கஜூரா சென்னாய் நல்லா இது பண்ணிட்டு அது கொடுத்துட்டு பால் கொடுக்குறேன். கஜூரா வந்து என்ன பண்றது, நல்லா நர்ஸ் எல்லாம் கட்டி பண்ணுது, ஸ்ட்ராங் பண்ணுது. அதனால தான் அது போட்டு இது பண்றேன். இப்போ நீங்க வந்து பால் நீங்க தரீங்கல்ல, பால் வந்து காய வச்சுட்டு தானே தரீங்க? ஆமா சார். பாயில் பண்ணி வச்சுட்டு நல்லா பாயில் வச்சுட்டு ஸ்லோ எல்லாம் கூல் ஆயிடுச்சு அப்புறமா போடுறேன். ஓகே. இதெல்லாம் இப்போ நைட் டைம் நீங்க பண்றீங்களா? நைட் டைமிங் பண்றேன். ஓகே. அப்புறமா ஸ்டார்டிங் விட்றப்போ எல்லாம் அது நார்மல் தண்ணி தான் கொடுக்குறேன். 5 ml தண்ணி. நான் ஒரு 3 பாதாமி 5 ml தண்ணி எவ்வளோ தான் கொடுக்குறது புறாக்கு. காலையில் விட்றப்போ. எவ்வளோ மணிக்கு நீங்க இதெல்லாம் தருவீங்க? காலையில் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி கொடுக்குறேன் சார். அவ்வளோதான். அது கொடுத்துட்டு உள்ள விட்டுடுவேன் நான் 10 நிமிஷம். அப்புறமா எடுத்துன்னு போய் ஆண்டவ பேர் சொல்லி அல்லா பேர் சொல்லி தசா பண்ணிடுவேன். அவ்வளோதான். ஏன்னா அது பைரி சிக்கராங்கெல்லாம் காப்பாற்றணும். அது எல்லாம் ஆண்டவன் தான் காப்பாற்றணும். நாங்கள் போய் பந்தி காப்பாற்றுறதுக்கு ஆகுறது இல்லை அதுக்கு. அப்படி விட்டுட்டு வந்து உட்காந்து பார்க்குறேன். சூப்பர் பிரதர், ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக உங்கள் வீட்டில் இருக்க முக்கியமான புறாவை காமிச்சு என்னை வந்து டச் பண்ண விட்டு நம்மளுடைய வியூவர்ஸ்க்கும் எல்லாம் உங்களுடைய புறாவை இங்கே காமிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி. அதுவும் இல்லாமல் ஒரு 13 ஹவர் பறக்க வைக்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு சாதாரண விஷயமே இல்லை. ஸோ நீங்கள் வந்து 13 ஹவர் நீங்கள் பறக்க வச்சுருக்கீங்க. என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு மரியாதை உங்களுக்கு. தேங்க்ஸ் எல்லாம்.
ரொம்ப நன்றி. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக 13 ஹவருங்கிறது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். ஓகேங்களா, அதுக்கு நல்ல புறா இருக்கணும், ஃபஸ்ட்டு நல்ல பேர் நம்ம மேட்ச் பண்ணணும், புறா இருக்கணும், அதை நம்ம ரிகவரி பண்ணி உடான் பண்ணி பறக்க வைக்கிறதுக்குள்ள போதும். அது கரெக்ட் சார், அது கரெக்டு. ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் இருக்கணும். கண்டிப்பாக. ஆண்டவ கூட சப்போர்ட் பண்ணோம், ஃப்ரெண்ட்ஸை சப்போர்ட் பண்ணோம், கிளைமேட் எல்லாம் சப்போர்ட் பண்ணோம். அதான் சார் ஆகும் சார். நம்ம இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா நீங்கள் தேங்க் பண்ணணும் நீங்கள் நினச்சிங்கன்னா சொல்லுங்கள் சார். சார், நம்ம எல்லா வெல்விஷர்ஸ் யார் இருக்கிறாங்களோ எல்லாருக்கும் தேங்க்ஸ். யார் பேர் நான் சொல்லாமல் போயிட்டு இருக்கிறேன், அவரு கூட மன்னிப்பு இருக்கணும் எனக்கு. ஓகே, அதனால எல்லா ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் சார், அவ்வளோதான் சார். இப்போ வர யங்ஸ்டர்ஸ்க்கு என்ன நீங்கள் சொல்ல வரீங்க சார்? யங்ஸ்டருக்கு என்ன சொல்ல வரேன்னாக்கா, இந்த பரா ஷோக்கி வந்துட்டு தாழ்மைಯಿಂದ பண்ணுற ஷோக்கி சார். அர்ஜென்ட் பண்ணக்கூடாது, ஸ்லோவாக பண்ணணும். ஆடாமல் அது என்ன ஃபால்ட் பண்ணுது என்ன இல்லை அது பார்க்கணும். நாங்கள் அப்புறமா தான் டிசிஷன் எடுக்கணும். இப்போ நிறையா பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு வாட்டி ஃபால்ட் பண்ணிச்சு அப்புறம் எடுத்து செல் பண்ணிடுறாங்க, இல்லை எதனா ஒன்று பண்ணிடுறாங்க புறாக்கு. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. கரெக்டாக அதுக்கு பொறுமையாக வச்சு நம்ம ரிசர்ச் பண்ணோம். பொறுமையாக பார்த்து விட்டு போனால் ஆகுது சார். கண்டிப்பாக. எது ஒன்றுமே ஆகுது இல்லைன்னு விஷயம் ஒன்றும் இல்லை. நாங்கள் பிரயத்னம் பண்ணால் எது வேணால் பண்ணலாம். அதாவது பொறுமையாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சாதிக்கலாம்னு சார் சொல்கிறாரு. சார், அப்புறம் இன்னொரு ரிக்வெஸ்ட்டு, நீங்கள் வந்து முன்னே சொன்னீங்க, நீங்கள் வந்து இது வரைக்கும் 2-3 வாட்டி தாவடியே நான் விற்றுருக்கேன், திருப்பி புறா புதுசாக செட் பண்ணியிருக்கேன். ஆமாம் சார். ஓகேங்களா, இந்த சேனல் மூலிமா யாராச்சும் உங்ககிட்ட வந்து புறா கேட்டா நீங்கள் தருவீங்களா? கேரண்டி தருவேன் சார். கண்டிப்பாக தருவீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ சார்கிட்ட நல்ல புறாங்க இருக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும், நல்ல புறா வேணும், எதனா டிப்ஸ் சார்கிட்ட இருந்து வேணும்னா நான் சாரோடைய நம்பர் நான் தரேன், அவருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். நம்ம சேனல் பேரை சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன் சார். சூப்பர், ரொம்ப நன்றி. மிஸ் இல்லை. தேங்க்யூ. பேர் உங்கள் சேனல் பேர் சொன்னால் கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறேன் சார். ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, see you soon. இன்னொரு நல்ல வீடியோவில் இன்னொரு நல்ல ஒரு லெஜண்ட்ஸோட சாம்பியன்ஸோட நம்ம மீட் பண்ணலாம். தேங்க்யூ சார். தேங்க்யூ வெரி மச். பாய்.